லாஸ்ட் வீக் அமேசானில் ஸ்டோரேஜ் ரேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது நேற்று தான் ரிசீவ் ஆச்சு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இது. இந்த ப்ராடக்ட்டை இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஃப்ளிப்கார்ட்டில் 2 டைம் ஆர்டர் பண்ணி ரிட்டர்ன் பண்ணிட்டேன். 2 டைமே பார்த்தீங்கன்னா வீல் சரியாக வரல, வீல் ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஸோ அமேசானில் ரிவ்யூ பார்த்துட்டு இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணேன். இது வந்து 1000 ருபீஸ் வந்துச்சு. நான் வந்து 5 ஷெல்ஃப் இருக்க மாதிரி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 600 சம்திங் தான் இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியும் அதில் சரியில்லை. பட் இது 1000 ருபீஸாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதில் கனெக்ட் பண்ணுற பைப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருந்துச்சு. பார்க்கவே நல்ல ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் தான் வச்சுருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் 4 ஷெல்ஃப் வச்சு அது ஃபுல்லாக வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து மாடிப்படி கீழே வந்து 5 ஷெல்ஃப் வச்சு வைக்க முடியல. ஸோ ஒரு ஷெல்ஃபை மட்டும் கழட்டிட்டு 4 ஷெல்ஃபில் வச்சு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். வாஷிங் லிக்விடெல்லாம் 3 லிட்டர் கவரே வச்சுருக்கேன். இது தலைமை நல்ல வெயிட் தாங்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.